ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி இரும்பலை ஈஸியாக நம்ம க்யூர் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு டம்ளர் பால். இதோட நம்ம என்ன ஆட் பண்ணி நம்ம குடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுமிளகு, முழு மிளகை எடுத்து நம்ம இடித்து வச்சுக்கணும். ஸோ பவுடரை வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம ஒரு டம்ளர் பாலுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் வந்து நம்ம மிளகை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், நான் நிறைய பால் செய்கிறனால நான் வந்து ஒரு டீஸ்பூன் பக்கமாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் காரம் வந்து குறைச்சலாக எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருமி நாசினி இருக்குது. பாக்டீரியா எல்லாமே வந்து அதாவது ஏதாவது தேவையில்லாத பாக்டீரியா இருந்தால் கூட அதை வந்து க்யூர் பண்ணிடும். ஸோ அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இதோட நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, காய்ச்சி சுட சுட இருக்கு இல்லையா, ஆற வச்ச பால் சேர்த்தக்கூடாது. நல்லா ஆவி பறக்க பார்த்தீங்கன்னா பாலை வந்து ஆட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் இதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே பாலில் இறங்கும். இது 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸோ இதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இப்படியே கூட கொடுக்கலாம். அதாவது இந்த பவுடர் ஃபார்ம் அது இருக்கு இல்லையா, உங்களுக்கு மிளகு இப்படியே கூட கொடுக்கலாம். குழந்தைங்க குடிச்சிரும். ஸோ இருந்தாலும் 5 வயசுக்கு கீழே கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபில்டர் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து குழந்தைங்க குடிக்கும். இல்லைனா திப்பியாக இருக்குன்னா குழந்தைங்க வந்து லைக் பண்ணி குடிக்காது. ஸோ 6 வயசுக்கு மேலே இருந்தாலும் குழந்தை குடிச்சுக்கும், என் குழந்தை குடிச்சுக்கும் அப்படின்னீங்கன்னா நோ ப்ராப்ளம். இதே மாதிரி நீங்கள் கொடுக்கலாம் ப்ரிப்பேர் பண்ணி. ஸோ ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு நைட் டைமில் கொடுங்க, தூங்கும்போது இந்த மாதிரி கொடுங்க. குழந்தை வந்து நிம்மதியாக தூங்கும். மார்னிங் வந்து அவங்க க்யூர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்குன்னா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி அதோட டஸ்ட்டெல்லாம், அதாவது பெப்பர் பவுடர் எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம 5 மினிட்ஸ், அதாவது 2 மினிட்ஸ் அப்படியே விடுறனால நல்லா சூடான பாலுங்கும் போது அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருந்ததுன்னா ஒரே நாள் நைட்லேயே க்யூர் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு தேங்க்யூ.